Dear 10 students, subject science, unit 5, part 4 பார்க்குறோம் acousticsல. அதில் இந்த வார கிளாஸில் என்ன பார்க்குறோன்னா ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட் வேவ்ஸ் இன் எ பிளேன் அண்ட் கர்வ்டு சர்ஃபேஸ். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். மோர் டு நோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பாருங்கள். வாட் இஸ் மீன் பை ரேரர் அண்ட் டென்சர் மீடியம்? த மீடியம் இன் விச் த வெலாசிட்டி ஆஃப் சவுண்ட் இன்க்ரீசஸ் compared to other medium is called rarer medium. Water is rarer medium compared to air for sound அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா வாட்டர் பார்த்தீங்கன்னா வெலாசிட்டி ஆஃப் த சவுண்ட் வேவ்ஸ் இஸ் மோர். வாட்டரை விட ஒரு அயன் கண்டென்ட்டில் பார்த்தீங்கன்னா வெலாசிட்டி ஆஃப் சவுண்ட் வேவ்ஸ் இஸ் மோர். அப்போ எதில் வெலாசிட்டி அதிகமாக போகுதோ அது ரேரர் மீடியம். எதில் வெலாசிட்டி ஆஃப் சவுண்ட் குறைவாக போகுதோ அது டென்சர் மீடியம். இந்த மீடியம் இன் விச் த வெலாசிட்டி ஆஃப் சவுண்ட் டிக்ரீசஸ் கம்பேர்ட் டு த அதர் மீடியம் இஸ் கால்டு டென்சர் மீடியம். ஏர் இஸ் டென்சர் கம்பேர்ட் டு வாட்டர் ஃபார் சவுண்ட். அப்போது நல்லா கவனிங்க, எதில் வெலாசிட்டி அதிகமாக இருக்கோ அது என்னது ரேரர், எதில் குறைவாக இருக்கோ அது டென்சர். இது அப்படியே லைட்டுக்கு மாறுங்க. எப்படின்னா ஏரோட அது லிக்விட்ஸில் வாட்டரில் லைட்டு கம்மியாக போகும் வெலாசிட்டி. லிக்விடோட சாலிடில் வெலாசிட்டி ஆஃப் த லைட் இஸ் மச் மோர் லெஸ், ரொம்ப கம்மியாகும். ஆனால் சவுண்டு பாருங்கள், ஏரை விட வாட்டரில் அதிகமாக போகும், வாட்டரை விட ஒரு சாலிட் மெட்டீரியல் அதிகமாக போகும். கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. ரேரருங்கிறது அந்த எந்த லைட்டாக இருக்கலாம் அல்லது சவுண்டாக இருக்கலாம். எதில் வெலாசிட்டி அதிகமாக இருக்கோ அது ரேரர் மீடியம், எது வெலாசிட்டி குறைவாக இருக்கோ அது டென்சர் மீடியம். இப்போ சவுண்டை பொறுத்தளவு ஏர் என்னது ரேரர் மீடியம். அதே லைட்டை பொறுத்தளவு ஒரு சாலிட் மெட்டீரியல் என்னது டென்சர் மீடியம். ஓகேங்களா? இப்போது கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். எதில் வெலாசிட்டி அதிகமாக இருக்கோ அது ரேரர், எதில் வெலாசிட்டி அதிகமாக கம்மியாக போகுதோ அது டென்சர். ஓகேங்களா? இன்னும் சொல்லணும்னா நார்மலாக சொல்லும்போது எடுத்துக்கிட்டாங்கன்னா ரேரர் மீடியம் அப்படின்னா அது அடர்வு குறைவான ஊடகம், டென்சர் மீடியம்னா அடர்த்தி அதிகமான மீடியம். இதுதான் ரேரர் டென்சர். அப்போது இந்த வெலாசிட்டி ஆஃப் த லைட்டு பார்த்தீங்கன்னா ரேரர் மீடியத்தில் வேகமாக போகும், டென்சர் மீடியத்தில் குறைவாக போகும். அதே சவுண்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்க்கும்போது அந்த அந்த கான்செப்டை வச்சு பார்த்தீங்கன்னா டென்சர் மீடியத்தில் வேகமாக போகுது, ரேரர் மீடியத்தில் கம்மியாக போகும். இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ஆனால் நமக்கு என்ன கொடுத்துருக்கு, எதில் வெலாசிட்டி ஆஃப் த லைட் வேகமாக போகுதோ அது இங்கே என்ன கொடுத்துருக்கு ரேரர் மீடியம், எதில் கம்மியாக போகுதோ அது டென்சர் மீடியம். ஓகேங்களா? கன்ஃபியூஸ் பண்ணாமல் புரிஞ்சுக்கிறங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட் இன் பிளேன் அண்ட் கர்வ்டு சர்ஃபேஸ் கொடுத்துருங்களா. When sound waves are reflected from a plane surface, the reflected waves travel in a direction according to the law of reflection. The intensity of the reflected wave is neither decreased nor increased. But when the sound waves are reflected from the curved surface, அதாவது ஒரு பிளேன் சர்ஃபேஸில் படும்பொழுது எந்த மாற்றமும் இல்லைங்கிறாங்க. அது லா ஆஃப் ரிஃப்ளெக்ஷன் உட்படுது. படக்கூடிய இன்சிடென்ட் ஆங்கிலும் ரிஃப்ளெக்ட் ஆன் சாமும் அவ்வளோதான். அதோடைய இன்டென்சிட்டி ஆஃப் த சவுண்ட் வேவில் எந்த மாற்றமும் இல்லை, அதோடைய செறிவுகளில் எந்த மாற்றமும் இல்லை, அதோடைய ட்ராவலில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. பட் when the sound waves are reflected from the curved surface, ஒரு வளைவான பகுதியில் படும் பொழுது இந்த intensity of the reflected wave is changed. அப்போ ஒரு வளைவான பகுதியில் படும் பொழுது அந்த வேவ்ஸ் என்னது சேஞ்ச் ஆகுது. என்ன சேஞ்ச் ஆகுது? இன்டென்சிட்டி. when reflected from a convex surface, the reflected waves are diverged. அதாவது ஒரு குவிந்த பரப்பில் படும் பொழுது இப்போ தட்டு எடுத்துக்கிட்டோம் வச்சுக்கலாம், அதோட தட்டோட வெளிப்பகுதியோ என்னது ஒரு கான்வெக்ஸ்னு வச்சுக்கலாம். தட்டில் உள்ள சாப்பிட்றோம் பாருங்க, அது என்னது கான்கேவ்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி குவிந்த கான்வெக்ஸ் சர்ஃபேஸில் படும்பொழுது என்ன ஆகுதான் சவுண்ட் வேவு டைவர்ஜ்டு விரிந்து செல்கிறது. அண்ட் த இன்டென்சிட்டி இஸ் டிக்ரீஸ்டு. அப்போது நல்ல ஞாபகம் வச்சுக்கிறோங்க, கான்வெக்ஸ் ஏரியாவில் ஒரு சர்ஃபேஸில் சவுண்ட் வேவ் பட்டுச்சுன்னா அது என்ன ஆகுது டைவர்ஜன் விரிந்து செல்லும்.
அவ்வாறு விரிந்து செல்லும் பொழுது அதோடைய இன்டென்சிட்டி செறிவு என்னாகுது டிகிரிஸ் ஆகும். 1 மார்க்கில் அவங்க வச்சுக்கணும். சவுண்ட் வேவ்ஸ் இன்சிடென்ட் அண்ட் the convex surface in the sound waves reflected sound waves is divergent and intensity is decreased. When sound is reflected, intensity is decreased. என்னது வந்து விரிந்து போறதுனால இன்டென்சிட்டி குறைஞ்சு போயிருது. When sound is reflected from a concave surface, the reflected waves is converged and focused at a point, so the intensity of the reflected wave is concentrate at a point. அதே குழிவான பகுதி கான்கேவ் பகுதியில் படும் பொழுது ரிஃப்ளெக்டட் சவுண்ட் வேவ்ஸ் என்ன ஆகுது, ஃபோக்கஸ் ஆகுது, ஒரு புள்ளியில் குவிக்கப்படுகிறது. ஒரு புள்ளியில் குவிச்சிங்கன்னா ஸோ த இன்டென்சிட்டி ஆஃப் ரிஃப்ளெக்டட் வேவ் இஸ் என்னது மோர் கான்சன்ட்ரேட் என்ன அதிகரிக்கும். விரிந்து போனால் கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சு போயிடும், இன்டென்சிட்டி குறைஞ்சு போயிடும். ஒரு புள்ளியில் குவிச்சா கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்கும், இன்டென்சிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ குவிந்த கான்கேவ் பரப்பில் படும் பொழுது அந்த சவுண்ட் வேவ் என்னாகுது டைவர்ஜ் ஆகிறது மட்டும் இல்லாமல் இன்டென்சிட்டி டிக்ரீஸ் ஆகிடுது. அதே கான்கேவ் பகுதியில் படும் பொழுது அது என்னாகுது கன்வர்ஜ் ஆகுது, குவிக்கப்படுகிறது. அண்ட் ஆல்சோ இன்க்ரீசிங் த இன்டென்சிட்டி. So the parabolic surface are used when it is required to focus the sound at a particular point. அப்போ ஒன்று ஒரு குவிந்த பகுதி பரவளையமான பகுதிகளில் படும்பொழுது என்னது ஒரு பாயிண்டில் குவிக்கப்படுகிறது. Hence many halls are designed with parabolic reflecting surface. குவிந்த பகுதியாகவும் குளிர்ந்த பகுதிகளாகவும் அமைக்கப்பட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும் பார்க்கணும். நிறைய பகுதி இப்படி இருக்குது பரபலிக் இந்த இருக்குங்க, இதான் அங்கே பரபலிக் ஒரு பரவளையம் மாதிரி என்னது இப்படி போட்டிருக்காங்க, ஒரு குளிர்ந்த பகுதியாக போட்டிருக்காங்க. இப்படி போட்டால் பரவலை, இப்படி போட்டால் இதுதான் என்னது பரபலிக். இங்கே பாருங்களேன் சிம்பிள் பரபலைனா இதுதான் பரபலிக். இப்போ இதில் சவுண்டு படும்போது என்ன ஆகுது டைவர்ஜென்ட் ஆகாமல் என்ன ஆகும் கன்வர்ஜென்ட் ஆகும், இன்டென்சிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும். அதான் சொல்கிறாங்க. இதே மாதிரி கூரைகள் அமைக்கும் பொழுது in elliptical surface sound from one focus will always reflect to the other focus no matter where it strike the wall. என்ன சொல்கிறாங்க, மேலே அமைக்கும்போது வால் சுவற்றோட மேல் பகுதி அமைக்கும்போது குளிர்ந்த பகுதிகளாக அமைக்கும் பொழுதோ அல்லது பரவளையங்களாக அமைக்கப்படும் பொழுதோ அந்த ஹாலில் உள்ள எல்லாருக்கும் அந்த சவுண்ட் என்னாகும் ரிஃப்ளெக்ட் ஆகி எல்லாருக்கும் கேட்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த மாதிரி இந்த இப்படி அமைக்கணும்னு வச்சுங்க, இப்போ சப்போஸ் இப்படி இருக்குன்னு வச்சுருங்க, இது குளிர்ந்த பகுதியாக நம்ம என்ன பண்ணுறோம் கூரை அமைச்சோம்னா இது என்ன பண்ணும் சவுண்டு வேவை ஒரு புள்ளியில் குவிச்சிரும். இந்த மாதிரி அவங்க அமைச்சாலும் குவிச்சிரும். அப்போ எப்படி அமைப்பாங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டாக அமைப்பாங்க. கூரைகள் அமைக்கும் போது இப்படி அமைப்பாங்க, இந்த மாதிரி அமைப்பாங்க அல்லது இந்த மாதிரி அமைப்பாங்க. இந்த மாதிரி அமைக்காமல் இந்த மாதிரி அமைக்காமல் இந்த அப்படியே ஆப்போசிட்டு குவிந்த பகுதி அமைக்கணும், பரவளையமாக அமைக்கணும். இந்த மாதிரி அமைக்கும் போது என்னாகும் படக்கூடிய ஒளி டைவர்ஜென்ட் ஆகும். இங்கே படுற ஒளி இங்கே என்னாகும் டைவர்ஜென்ட் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா ஹாலில் உள்ள எல்லாருக்கும் அது வந்து கேட்கப்படும். இங்கே பாருங்கள், ஒன் ஆஃப் த ஃபேமஸ் விஸ்பரிங் கேலரிஸ் இஸ் ஸ்டெயின் பவுல்ஸ் கேட்ரல் சர்ச் இன் லண்டன். புனித பவுல் கேதீட்ரல் சர்ச்சில் லண்டனில் இருக்குது. இட் இஸ் பில்ட் வித் எலிப்டிக்கலி அனது ஒரு நீள் வளையமாக அமைச்சிருக்கோம், ஒரு நீள் வளையமாக அமைச்சிருக்கிறோம். சேஃப் வால்ஸ் when a person is stacking at one focus his voice can be heard distinctly at the other focus. It is due to the multiple reflection of sound waves from the curved walls. இது வளைவான பகுதிகளை எதிரொலிச்சு என்ன உண்டாகுது. இப்போ இதுக்கு ஆப்போசிட் இதை சொல்கிறாங்க பாருங்கள். புனித பால் கதீட்ரல்ங்கிற ஒரு லண்டனில் ஒரு சர்ச்சில் நீங்கள் ஒரு இடத்துல பேசக்கூடிய ஒளியானது பல முறை எதிரொலிப்புக்கு உட்பட்டு ரிஃப்ளெக்டிங் ஆகப்பட்டு ஒரு புள்ளியில் என்ன தெளிவாக கேட்கப்படும். அதனால் இது மெதுவாக பேசும் கூடம்னு அதுக்கு பேர். அதுக்கு பேர் என்னது ஃபவுல்ஸ் என்னது இந்த விஸ்பரிங் கேலரிஸ் என்னது மெதுவாக பேசும் கூடம். விஸ்பரிங்னா முணுமுணுத்து பேசுகிறது தான் என்னது விஸ்பரிங். அப்படி பேசினா கூட அந்த ஹாலில் எல்லா இடத்துலையும் கேட்கும். The principle is used designing whispering halls. In a whispering hall, the speech of a person standard in one focus can be hearing clearly. Listener to stand at the
அதர் ஃபோக்கஸ். ஒரு இடத்துல நின்று பேசும்போது எல்லா இடத்துலையும் இது கேட்கப்படும். ஓகேங்களா? இப்போ என்ன சொல்கிறாங்க, குவிந்த பகுதியில் பட்டுச்சுன்னா டைவர்ஜென்ட் ஆகும். டைவர்ஜென்ட் ஆனால் இன்டென்சிட்டி டிக்ரீஸ் ஆயிரும். ஒரு குளிர்ந்த பகுதி கான்கேவ் இதில் பட்டால் அது என்ன கன்வர்ஜென்ட் ஆகும். கன்வர்ஜ் ஆனால் இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பண்புகள் அடிப்படையாக வச்சு கூடங்களுடைய மேல் பகுதியை அமைக்கும் பொழுது குவிந்த பகுதிகளாகவும் குளிர்ந்த பகுதிகளாகவும் அமைக்கலாம். குவிந்த பகுதிகளாக கான்வெக்ஸ் அமைச்சிங்கன்னா படக்கூடிய ஒளி அதோடைய எல்லா பகுதியிலும் பட்டு எதிரொலித்து டைவர்ஜென்ட் ஆகி எல்லா பக்கட்டும் போகும். அதே கான்கேவில் அமைச்சோம்னா ஒரு குழிவான பகுதி அமைச்சோம்னா ஒரு இடத்துல பேசுகிறது இன்னொரு இடத்துக்கு ஒரு இடத்துல போய் குவிஞ்சு ஒரு இடத்துல என்ன தெளிவாக கேட்கும். ஓகே, இதெல்லாம் நமக்கு தேவைக்கேற்ப இதை என்ன பண்ணலாம், நம்ம வடிவமைச்சுக்கலாம். எக்கோஸ். An echo is the sound reproduced due to the reflection of the original sound from the various rigid surface such as walls, ceilings, surface of mountains, etc. பார்த்துருவோம். ஒரு பக்கத்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கோம் வானொலி ரேடியோவில், இல்லை ஊரில் கல்யாணத்துக்கு பாடுற பாட்டு பார்த்தா ஆப்போசிட்டில் கேட்கும். பார்த்தா லெஃப்ட்டில் வெடி வெடிப்பாங்க, அது பார்த்தா ரைட்டில் கேட்குற மாதிரி இருக்கும். அப்போ இதுக்கு என்ன பேர்னா எக்கோஸ் அப்படின்னு பேர், எதிரொலிகள்னு பேர். நம்ம பேச நமக்கே திரும்பி கேட்கும். ஃபோனில் கூட சில ஹலோன்னா நமக்கே திரும்பி ஹலோன்னு கேட்கும் பாருங்கள், அதெல்லாம் எக்கோஸ்ன்னு பேர். திரும்ப திரும்ப எதிரொலி கேட்குறது அது எக்கோஸ். இஃப் யூ shout or clap near a mountain or near a reflecting surface like a building, you can hear the same sound again. The sound which you hear is called an echo. நீ கை தட்டும் பொழுதோ அல்லது கிளாப் பண்ண சவுட்டாக பேசும் பொழுதோ பக்கத்தில் உள்ள சர்ஃபேஸ்லேருந்து மீண்டும் அந்த சவுண்ட் எகைன் அவங்களுக்கு கேட்டுச்சுன்னா அதுக்கு பேர் எக்கோன்னு பேர். இட் இஸ் டியூ டு த ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட் one does not experience any echo sound in a small room. This does not mean the sound is not reflected in a small room. This is because smaller rooms do not satisfy the basic condition for hearing an echo. சார் அப்போ எல்லா இடத்துலையும் தானே எக்கோலி கேட்கணும், நம்ம வீட்டில் தான் சுவர் இருக்கே, அப்போ அதுலேயும் பட்டு சவுண்டு ரிஃப்ளெக்ட் பண்ண நம்ம கேட்கணும் தானே. ஆனால் அந்த மவுண்டன்லையும் பெரிய பெரிய வாலில் மட்டும் கேட்டு மட்டும் ரிஃப்ளெக்ட் ஆகுது, என்ன காரணம்? அப்போ ஏன் நம்ம ரூம்லலாம் எக்கோ ஏற்படுறது இல்லைன்னா அதுக்கு கண்டிஷன் இருக்குது. என்ன கண்டிஷன் பண்ணி பார்ப்போம், நான் சொல்லிடுறேன். ஒளியை எழுப்பக்கூடிய ஆளுக்கும் அந்த வால் மவுண்டெயின் அல்லது சுவருக்கும் இடைப்பட்ட நீளம் 17 மீட்டர் தொலைவில் இருக்கணும். இங்கேருந்து ஒளி போய் ஒரு சுவர்லையோ மவுண்டெயின்லேயோ பட்டு 17 மீட்டர் பயணம் பண்ணி மீண்டும் 17 மீட்டர் 17 + 17 34 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்தால் தான் எக்கோஸ் கேட்கும். அதுக்கான கண்டிஷன்ஸ் இந்த அடுத்தே பார்க்க போகிறோம். அடுத்த பக்கத்துலேயே அதுதான் சொல்லியிருக்காங்க, பேசிக் கண்டிஷன்ஸ் ஃபார் கியரிங் ஆன் எக்கோ. அது கேட்கணும்னா சில கண்டிஷன் இருக்குது. ஆனால் ரூம்கள் என்னது டு நாட் சாட்டிஸ்ஃபை, நம்ம ரூமில் அந்த மாதிரி கண்டிஷன் என்னது பூர்த்தி பண்ணுறது இல்லைனால நமக்கு திரும்பி கேட்க மாட்டேங்குது. இந்த பாருங்கள் அடுத்த கொஸ்டின் அதை தான், கண்டிஷன்ஸ் நெசசரி ஃபார் ஹியரிங் எக்கோ. எக்கோ சவுண்ட் கேட்குறதுக்கு என்ன கண்டிஷன்? இந்த பர்சிஸ்டன்ஸ் ஆஃப் ஹியரிங் ஃபார் ஹியூமன் ஏஸ் 0.1 செகண்ட். ஒரு ஒலி கேட்டால் அது 0.1 செகண்ட் வரை நம்ம காதில் இருக்கும், நீடிச்சிருக்கும். திஸ் மீன்ஸ் that you can hear two sound waves clearly if the time interval between the two sound is at least 0.1 second. Thus the minimum time gap between the original sound and an echo must be 0.1 second. ஒலி வர்றதுக்கும் திரும்பி அந்த ஒலி கேட்குறதுக்கும் 0.1 செகண்ட் என்ன இருக்கணும், கேப் இருக்கணும். ஏன்னா 0.1 செகண்ட் வரையும் ஒரு ஒலி நம்ம காதில் கேட்கும். அடுத்து எக்கோ கேட்கணும்னா அந்த 0.1 செகண்ட் கழிச்சு தான் அந்த சவுண்ட் நம்மளை கேட்க முடியும். அப்போ அந்த டைம் அளவு கேப் இருந்தால் தான் அந்த சவுண்ட் நமக்கு எக்கோ கேட்கும். அப்போ அந்த 0.1 செகண்டில் திரும்பி ஒலி வரணும்னா அந்த ஒலி போய் என்ன பண்ணும், ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் கடந்து வரணும். அந்த கடந்து வரதுக்கான டைம் கேப்பில் 0.1 செகண்ட் எடுத்துக்கிட்டால் தான் அடுத்து கேட்கும். The above certain can be satisfied only when the distance between the source of sound and the reflecting surface would satisfy the following equation. Velocity என்னங்க, displacement by time. இங்கே பாருங்க, velocity of sound wave equal to distance traveled by sound by time taken. velocityக்கு v போட்டுக்கிட்டோம். distance traveled by sound என்னது 2d போட்டிருக்கோம். ஏன்னா போகிறது அடுத்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. போகிறதுக்கு ஒரு d, திரும்பி வரதுக்கு ஒரு d, d + d 2d. 2d என்ன அர்த்தம், சவுண்ட் இங்கேருந்து எழுப்பக்கூடிய இடத்துலேருந்து போகிறதுக்கு ஒரு d,
இப்போ இதானது சுவர்னு வச்சுக்கிறோங்க. இங்கே ஒருத்தர் பேசுகிறாருன்னா இங்கேருந்து போகிறதுக்கு டைம் எடுத்துக்கிறது ஒரு டி டிஸ்டன்ஸு. அங்கேருந்து சவுண்டு வந்து நம்ம திரும்பி நம்ம காதில் கேட்குறதுக்கு ஒரு டி. அப்போ இந்த சவுண்ட் வேவ் ட்ராவல் பண்ணக்கூடிய மொத்த டிஸ்டன்ஸ் டி ப்ளஸ் டி 2D. அப்போ தான் இருக்காங்க டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு பை சவுண்ட் வேவ் 2D. இது போயிட்டு வர்றதுக்கான டைம் என்னது டி. இப்போ கவனிங்க, நமக்கு என்ன தேவை? டி வேணும். எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருந்தால் சவுண்டு கேட்கும்? இந்த டி இங்கே டிவைட் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஸ்மால் டி என்னது டிவைட் பண்ணிக்கிட்டு இருக்கா, இதை கொண்டு இங்கே மல்டிபிள் பண்ணுங்கள். பிடி போட்டாச்சா? இங்கே 2D இருக்கா, 2 என்ன ஆகுது மல்டிபிள் ஆகுதா, இங்கே வந்து என்ன ஆகும் டிவைட் ஆகும். இங்கே டிவைட் ஆகிற டி மல்டிபிள் ஆகுது, மல்டிபிள் ஆகிற 2 டிவைட் ஆகுது. அப்போ டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு விடி பை 2. நம்ம என்ன சொன்னோம்? சவுண்டு கேட்குறோம்னா 0.1 சொல்லிட்டோம். பிங்கிறது இப்போ என்னது வெலாசிட்டி ஆஃப் த சவுண்ட் வேவ்ஸ். டிங்கிறது டைம் 0.1. போயிட்டு திரும்புறதுக்கு ஆகுது 2, போகிறது வந்து வர்றது வந்து 2. அப்போ இது ரெண்டு மல்டிபிள் பண்ணால் b by 20. இப்போது இந்த thus the minimum distance required here on echo is 1/20th part of the magnitude of the velocity of sound in air. இப்போ இந்த வெலாசிட்டியை போடாமல் இருக்கிறாங்க நமக்கு தெரியும். அப்போது 344 மீட்டர் செகண்ட் இன்வர்ஸ் போட்டோம்னு வச்சுருங்க. இஃப் யூ கன்சிடர் த வெலாசிட்டி ஆஃப் சவுண்ட் இஸ் 344 மீட்டர் செகண்ட் இன்வர்ஸ், the minimum distance required to hear an echo is 17.2 மீட்டர். 344 மீட்டர் நமக்கு தெரியும். செகண்ட் இன்வர்ஸ் தெரியும், வெலாசிட்டி ஆஃப் த சவுண்ட் வேவ்ஸ் தெரியும். இப்போது இந்த டி ஈக்குவல் டு பிக்கு என்ன போடணும்? 344 போடணும். இன்டு 0.1 மல்டிபிள் பண்ணி 20 டிவைட் பண்ணிங்கன்னா 2 டிவைட் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? 17.2 மீட்டர்ஸ். இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? இந்த .1 இது எப்படின்னா இந்த வி அப்படியே வச்சுருக்காங்க. இந்த .1 10 to the power -1 கொண்டு வரலாம், கீழே கொண்டு வந்தால் 10 to the power +1. அப்போ 2 × 10 to the power +1 20 கொண்டு வந்திருக்காங்க. இந்த .1 கீழே கொண்டு வந்தால் 20 ஆகும். v by 20. அப்போ இந்த வெலாசிட்டிக்கு என்ன பண்ணுங்க? 344/20 போட்டாவே அல்லது 17.2 மீட்டர்ஸ். 17.2 மீட்டர்ஸ் இருந்துச்சுன்னா எக்கோ நமக்கு தெளிவாக கேட்கும். ஓகே, ரெண்டு கண்டிஷன். 0.1 செகண்ட் போயிட்டு வர மாதிரி டைம் இருக்கணும். 17.2 மீட்டர்ஸில் அந்த தடை இருக்கணும், என்னது அந்த ஒபேக் இருக்கணும். அது சுவராக இருக்கலாம், மவுண்டைன் ஆக்கலாம், என்னது பெரிய பெரிய வாலாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். போயிட்டு திரும்பி வந்தால் நமக்கு என்ன ஆகும்? எக்கோ கிடைக்கும். அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் எக்கோ. Some animals communicate with each other over long distance and also locate object by sending the sound signals and receiving the echo as reflected from the targets. முக்கியமான பொருள்களை கண்டுபிடிக்கிறதுக்கு சில விலங்குகள் என்ன பண்ணுது? ஒளியை எழுப்பி அது திரும்பி வரக்கூடிய ஒளியை கேட்டு அதோடைய டார்கெட்டை கண்டுபிடிக்குது. ரெண்டு பாருங்க. The principle of echo is used obstetric ultrasonography, which is used to create real-time visual image of the developing embryo or fetus in the mother uterus. இது என்னது? ஆப்ஸ்ட்ரிக்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மகப்பேறு மருத்துவம் படிக்கக்கூடிய டாக்டருக்கு படிப்பாங்க, ஓகேங்களா? ஓஜி அப்படின்னு படிப்பாங்க. ஆப்ஸ்ட்ரிக் சைனகாலஜிஸ்ட் அப்படின்னு பேர். அப்படின்னா மகப்பேறு மருத்துவம். நம்ம டிஜிங்கிறது டிப்ளமா படிக்கிறது, கைனகாலஜிஸ்ட் டிப்ளமா. இதே உண்மையினா எம்டி படிக்கிறதுக்கு ஈக்குவலாக எம்பிபிஎஸ் எம்எஸ் எம்டிங்கிறதுக்கு பதிலாக எம்டியில் வந்து ஓஜி அப்படின்னு போட்டிருக்கோம். சில டாக்டர்ஸுக்கு போட்டிருப்பாங்க ஓஜின்னு. அவங்களது மகப்பேறு மருத்துவத்தில் அவங்க பிஜி படிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இது என்ன சொல்ல வர்றாங்க? ஒரு கருவில் உள்ள முட்டையையோ அல்லது குழந்தையோ இந்த மாதிரியான சவுண்டை வந்து அனுப்பி அதை குழந்தைய ஸ்கேன் பண்ண வச்சு, சவுண்ட் வேவ்ஸை மாற்றி குழந்தைய ஸ்கேன் பண்ண வச்சு அந்த குழந்தையோடைய உண்மையான எல்லாத்தையும் ஆராய்வதற்கு, குழந்தையோடைய ஃபங்க்ஷனை ஆராய்வதற்கு, கருமுட்டையை காண்பதற்கு என்னது இந்த அல்ட்ரோ சோனோகிராஃபி பயன்படுது. அதில் இந்த எக்கோ சிஸ்டத்தை பயன்படுத்துகிறோம். திஸ் இஸ் சேஃப் டெஸ்டிங் டூல் as it does not use any harmful radiations. சில இதில் என்ன பண்ணுவாங்க? ஆரம்பத்தில் எக்ஸ்ரே வச்சு இது பண்ணாங்க. சில ரேடியேஷன்ஸ் வச்சு என்ன பண்ணுது? குழந்தைய ஸ்கேன் பண்ணால் குழந்தைய பாதிப்படைய வைக்கும். ஆனால் அந்த சவுண்ட் வேவ்ஸை வச்சு கன்வெர்ட் பண்ணி ஸ்கேன் பண்ணும்போது குழந்தைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவது இல்லை. எக்கோ இஸ் யூஸ் டு டிட்டர்மின் த வெலாசிட்டி ஆஃப் சவுண்ட் வேவ்ஸ் இன் எனி மீடியம். ஒவ்வொரு மீடியத்துலேயும் எவ்வளோ வெலாசிட்டியில் இந்த சவுண்ட் வேவ் போகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கும் இது பயன்படுது. உங்களுக்கு இந்த நடத்தினதில் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக சில விஷயங்கள் இருக்குது, கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. அப்படி அதில் உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் கொஞ்சம் மறுபடியும் என்னது தெளிவாக விளக்குவதற்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு படிங்க. நன்றி, வணக்கம்.